அடுத்ததாக வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி வீரவசனம் பேச வருகிறார் நமது பள்ளியின் 6ஆம் வகுப்பு மாணவி. பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் முதல் வணக்கம். அவையோர் அனைவரும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். வீரம் விளைந்தெங்கள் மண்ணின் அந்நீர் எழுத்துகின்ற முதல் பெண்ணை காற்று முன் புகழப்பாடும் வரலாறு முன் வீரம் கூறும். ஆம், வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேச வந்துள்ளேன். இந்திய சுதந்திரம் பெறுவதற்கு தலைவர்கள் மட்டும் காரணமில்லை, பல வீரர் மங்கைகளும் உள்ளன. அவற்றில் முக்கியமாக குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் வெள்ளை அரசு எழுத்துகின்ற முதல் பெண்மணி என்று கூறப்படும் வேலுநாச்சியார். இவர் ராமநாதபுரத்தில் 1730ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். தந்தை பெயர் செல்வமுத்து தேவர், தாயார் பெயர் சந்ததி முத்தாத்தார். சிறு வயதிலேயே கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்கினார். வாழ்வீச்சு, அம்பு விட்டல், ஈட்டி எறிதல், குதிரையேற்றம், யானையேற்றம் போன்ற கலைகளையும் தமிழ், ஆங்கிலம், உருது போன்ற மொழிகளையும் கற்றுக்கொண்டார். வேலுநாச்சியார் ஒரு ஆண் மகன் போல தந்தை வளர்த்து வந்தார். 16 வயதிலேயே முத்து வடுகநாதருடன் திருமணம் நடந்தது. இவர் சிவகங்கைக்கு ராஜா ஆவார். முத்து வடுகநாதர் உடையதேவர் சிவகங்கை ஆட்சி செய்த போது ஆற்காடு நவாப்பிற்கு கப்பம் கட்டாததால் ஏற்பட்ட போரில் இவரின் உயிர் பிரிந்தது. கனவு இருந்த செய்தியை கேட்டு சிவகங்கையை மீட்டே தீர்வன் என்ற முடிவுக்கு வந்தார். தன் கணவனையும் தன் நாட்டு மக்களையும் கூட நவாப்பை தண்டிக்க வேண்டும் என்று தக்க சமயம் வரும் வரை காத்திருந்தார். சிவகங்கை மண்ணை மீட்க மன்னர் ஐதர் அலியிடம் உதவி கேட்டார். தன் தலைமையில் ஒரு போர்க்குழுவும், நல்லியம்பலம் தலைமையில் ஒரு போர்க்குழுவும், மருது சகோதரர்கள் தலைமையில் ஒரு போர்க்குழுவும் அமைத்தார். இவர் மேற்கொண்டு போரில் ஆங்கிலேயர்கள் புறமுதுகிட்டு ஓடினார். இவர் வெற்றி பெற்றார். சிவகங்கை கோட்டை மீது பறந்த ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டது. பெரும் போராட்டங்கள் நடத்திய வேலுநாச்சியார் வீரமங்கை 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1796ஆம் ஆண்டு இறந்தார். நல்ல தலைவனுக்கு அழகு கடினமான சூழ்நிலையில் சரியான முடிவுகளை எடுத்து அதை மிகவும் சரியாக நடத்தியவர் வேலுநாச்சியார் அவர்கள். இதே போல் இன்றைய பெண்களும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செயல்பட வேண்டும். பெண்ணடிமை காலத்தில் சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்த எங்கள் தாயே, உன் புகழ் வாழியவே வாழியவே. நன்றி.